Hi friends, welcome back to our channel. In the video, class 11 physics exam 2018-19 study plan. So, physics is total of 11 lessons. So, exam time is 1.5 days. That is 12th morning, you have max exam. So, 12th afternoon and 13th full day. So, in the 1.5 days, we have total of 11 lessons complete. So, this is the high score, slow learners, and the lessons. Just to pass pannon dronga and the lessons padichapodondrada pathiyum in the video la nama paakalam okay ipo 12/3/2019 anika morning ungalku exam irukum afternoon so in physics ku nama 1 and a half days time irukum so nama time waste panna venda just 1 hour illa half an hour ungalku relaxation kana time podum so first nama 3 o'clock start pannalam 3 o'clock vandu first lesson start pandrom first lesson pathinga all book back questions vandu so interior 2 mark questions vandu nalla padichukonga adukapra indha lessons la indha problems vandu nariya kepanga so important problems irukum adanal example problems vandu nalla concentrate panni prepare pannunga so idu vandu time pathina 3 to 4:30 PM kuduthirukku. Okay, next one is 4:30 to 6 PM vandu second lesson. Second lesson la vandu book back question plus problems vandu tharava pannunga. Next third chapter. இதுல ஒரு சில lessons வந்து நான் green ல கொடுத்திருக்கேன். அது வந்து important lessons வந்து green ல கொடுத்திருக்கேன். Green color ல. ஓகேங்களா? Second lesson முடிச்ச பிறகு third lesson. Third lesson evening 6 to 8 PM. So அதுலயும் வந்துட்டு book back question plus problems வந்து பாருங்க. Next 8 to 8:30 tiffin break. Next fourth lesson. Fourth lesson வந்துட்டு 8:30 to 10:30 PM. Okay, இன்னைக்கு வந்து 4 lessons வந்து plan பண்ணிருக்கோம் afternoon ல இருந்து இந்த 4 lesson உங்களால finish பண்ண முடிஞ்சதுன்னா okay finish பண்ண முடியல அப்படிங்கற பட்சத்துல இன்னும் ஒரு half an hour கூட டைம் எடுத்து 11 o'clock வரையும் கூட படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க ஏன்னா நமக்கு 1 and a half days தான் டைம் இருக்கு சோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அதனால சொல்றேன் இப்போ next day morning வந்துட்டு இப்போ 5 o'clock ஏறோம் 5 o'clock வந்துட்டு 5th lesson ஸ்டார்ட் பண்றோம் so 5th lesson லயே வந்துட்டு நாம என்னென்ன படிக்க போறோம்னா book back question plus problems எல்லாமே வந்துட்டு concentrate பண்ணி படிங்க so இது வந்து 5 o'clock ல இருந்து 7 o'clock வரையும் next வந்துட்டு 7 to 9 வந்துட்டு 6th lesson 6th lesson ல வந்துட்டு problems வந்து அவ்வளோ concentrate பண்ணி பார்க்க வேண்டும் so book back questions மட்டும் தரவா படிங்க next 9 to 9:30 break after 9:30 to 11:30 உங்களுக்கு 7th lesson 7th lesson லயும் வந்துட்டு book back questions மட்டும் தரவா prepare பண்ணுங்க next 8th lesson so 8th lesson la vandu neenga important questions motto prepare panna podum or selected questions andha maadhiri so idu 11:30 la irundhu 1:30 PM so after 1:30 to 2 o'clock vandu small break lunch break next 9th lesson 9th lesson vandu 2 to 4 o'clock 9th lesson la book back questions motto parangu next 10th lesson 10th லியும் 11th lesson லியும் பாத்தீங்கன்னா ஒரு selected questions மட்டும் prepare பண்ணுங்க ஏன்னா அதுல வந்துட்டு எல்லா questions prepare பண்ணணும்னு அவசியம் இல்ல selected questions மட்டும் பாருங்க ஓகேங்களா so total 11 lessons வந்து நம்ம 13th அன்னைக்கே prepare பண்ணி முடிச்சிடுறோம் next 8 to 8:30 break அதுக்கப்புறம் 1 marks 1 marks வந்து after 8:30 ல இருந்து ஒரு 10 இல்ல 11 o'clock வரையும் கூட நீங்க book back and interior 1 mark questions எல்லாமே தரவா prepare பண்ணுங்க so இப்போ நம்ம வந்து 12ஆம் தேதி அந்த 13th மார்ச் so இந்த 1 and a half days லயே வந்துட்டு 11 lessons almost prepare பண்ணி முடிச்சிட்டோம் suppose prepare பண்ணி முடிக்காதவங்க ஏதாவது pending இருந்ததுனா next day morning வந்துட்டு revise பண்ணுங்க அத வந்துட்டு finish பண்ணிடுங்க next day morning foot exam அன்னைக்கு வந்து நியூவா எதுவும் படிக்காதீங்க ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அத வந்து recall பண்ணுங்க இல்ல ஏதாவது ஏற்கனவே படிச்சிருந்தது இப்ப revise பண்ண மாட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்க chapters மட்டும் அப்ப பாருங்க இப்போ 14th morning வந்துட்டு so 11 lessons நான் complete பண்ணிட்டேன் அந்த மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு so கண்டிப்பா அன்னைக்கு revise பண்ணுங்க படிச்சுட்டு revise பண்றது தான் நமக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஓகேங்களா இதுல இப்போ வந்து நல்லா படிக்கிறவங்க இந்த எல்லா சாப்டர்ஸ் படிச்சிடுவீங்க இப்போ நான் வந்து ஸ்லோ லேர்னர்ஸ் எனக்கு வந்து 11 லெசன்ஸும் படிக்க முடியாது நான் என்னென்ன லெசன்ஸ் படிச்சா மட்டும் போதும்னு கேட்குறவங்க ஃபர்ஸ்ட் லெசன் செகண்ட் லெசன் தேர்ட் ஃபோர்த் அண்ட் சிக்ஸ்த் அண்ட் நைன்த் லெசன் ஸோ இந்த லெசன்ஸ் மட்டும் படிங்க ஸோ நான் வந்துட்டு ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் க்ரீன் கலரில் கொடுத்துருக்க இல்லையா லெசன்ஸ் ஸோ அந்த சாப்டர்ஸ் ஸோ 1, 2, 4, 5, 6, 7, 8 and 11 so in the lessons மட்டும் பாருங்க
ஓகேங்களா. பாஸ் மார்க் வந்து ஜஸ்ட் 15 தாங்க. அந்த 15 மார்க் எடுக்கிறது நீங்கள் இந்த லெசன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணாலே ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்லோ லேர்னர்ஸ்க்கான கொடுத்துருக்க இந்த லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த லெசன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி. ஸோ அதனால் இதில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ் மட்டும் நீங்கள் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே உங்களால் ஆவரேஜ் விட அதிகமாகவே ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே கைஸ், இந்த வீடியோ சாரி இந்த ஸ்டடி பிளான் நமக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தவர் மிஸ்டர் கிரிநாத், எம்எஸ்சி பிஎட் பிஜி அசிஸ்டன்ட் ஃபிசிக்ஸ். தேங்க்யூ சார் இந்த ஸ்டடி பிளான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்ததுக்கு. ஓகே கைஸ், இந்த பிளான் படி நீங்கள் ஃபிசிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். எக்ஸாமில் எப்படி இந்த பிளான் படி உங்களால் படிக்க முடிஞ்சதோ அதோட ரிசல்ட் என்னன்றதையும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. சி யூ தேர் இன் நெக்ஸ்ட் வீடியோ. பை.